Hello everyone. Yeah. Close the door please. Yes. நான் தான் ரெஃப்ரிஜரேட்டர். கிச்சன்ல 24 hours ஒர்க் பண்ற சைலண்ட் வர்க்கர் நான் தான். மில்க், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷா சேஃபா வைக்கிறது நான் தான். பட் ஹியூமன்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஃப்ரிட்ஜ் ஓபன் பண்ணுவாங்க, இன்சைட் ஃபுல்லா பார்த்துட்டு நத்திங் எதுவும் எடுக்காம க்ளோஸ் பண்ணுவாங்க. நான் சினிமா தியேட்டர் இல்ல, டோர் ஓபன் பண்ணி வச்சு பார்க்கிறதுக்கு. கிட்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சாக்லேட் எடுக்கிறதுக்கு. நைட்ல சீக்ரெட் மிஷன், டோர் ஓபன், லைட் ஆன், காட் பை பேரண்ட்ஸ். பட் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. டோர் ஓபன் பண்ணி அப்படியே வச்சா கோல்ட் ஏர் போய்டும். சீக்ரெட் சொல்லட்டா? லைஃப்ல ரிலேஷன்ஷிப்ஸ் கூட ஃப்ரிட்ஜ் மாதிரி தான். கேர் பண்ணினா லாங் டைம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye. Refrigerator signing off. Stay cool, stay fresh. Take care. Heiko.